ஹாய் ஹலோ வெல்கம் டு சையத் அலி ஃபாத்திமா கோல்ட் கவரிங் புரசேவாக்கம். டைமண்ட் ரெப்ளிகாவில் செம்ம யூனிக்கான ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. ரொம்ப கிராண்ட் வேணாம், ரொம்ப சிம்பிள் வேணாம்னா சூப்பர் கலெக்ஷன் இது. அப்படியே டைமண்ட் ஜுவல்லரி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு லாங் வேணாலும் எடுத்துக்கலாம், ஷார்ட் வேணாலும் செப்பரேட்டாக எடுத்துக்கலாம், இல்லை கோம்போ வேணால் கோம்போவாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் பாலிஷ் வரும், பேக்கில் வந்து கோல்டு பாலிஷ் வரும். ஸோ உங்களுக்கு டைமண்ட்லேயே சில்வர் அண்ட் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங்லேருந்து கட்டிங்லேருந்து உங்களுக்கு எதுவுமே டிஃப்ரென்ஸ் தெரியாது. செம்ம யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன் பார்க்க. நம்ம ஸ்டோர் பார்த்தீங்கன்னா சென்னையில் புரசேவாக்கமில் இருக்குது. சென்னையில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக ஸ்டோர் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வெப்சைட் இருக்குது www.safatima.com அடிச்சிங்கன்னா வெப்சைட்லேயும் லிஸ்ட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் அதுலேயும் பை நவ் கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கே டெலிவரி வந்துடும் உங்களுக்கு. தேங்க்யூ.